சிக்கன் தண்ணி குழம்பு ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டா இருக்கும். சாதத்தோட, இட்லி தோசையோட, சப்பாத்தியோட கூட வச்சு சாப்பிடலாம். சூப்பரா இருக்கும். கடாயில 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், குருமிளகு சேர்த்து 10 இருந்து 15 சின்ன வெங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கு அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, 1 டேபிள் ஸ்பூன் தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கி 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வதக்கி மிக்ஸி ஜாருக்கு மாத்தி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சட்டியில 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், 5 சின்ன வெங்காயம், 1 கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு 2 தக்காளி பழத்தையும் சேர்த்து 1/2 கிலோ கிளீன் பண்ண சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு 1 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிருங்க. சிக்கன்ல இருந்து நல்லா தண்ணி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அரைச்ச மசாலாவை சேர்த்து நல்லா கலந்துட்டு 2 இருந்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து உப்பு செக் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃபிளேம்லயே ஒரு 10 இருந்து 15 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை தூவி இறக்கிக்கோங்க. குழம்பு இந்த கன்சிஸ்டன்சில வச்சீங்கன்னா ரொம்பவே டேஸ்டா இருக்கும். சிக்கன் தண்ணி குழம்பு ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.